நாங்க எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருப்பரப்பு அருவின்னு சொல்ற ஒரு அருவிலையாக இருக்கும். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்திலேயாக இருக்குது. அப்படின்னா தமிழ்நாடு ஏரியால தான் இருக்குது. சடனா அந்த மாத்து தொட்டி பாலம் போனோம், அதுக்கப்புறம் இங்க வருவோம்னு சொல்லிட்டு அப்படி இங்க வந்திருக்கோம். இங்க ஒரு வீடியோ எடுக்கலானாக்கி இருக்கோம். சரி உள்ள போய் பார்ப்போம் எப்படி அருவி இருக்குன்னு எல்லாம் பார்ப்போம். இந்த திருப்பரப்புல கார் பார்க்கிங்கும் பைக் பார்க்கிங் வசதியும் இருக்குது. கார் பார்க்கிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸும், பைக் பார்க்கிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் அந்த மாதிரியாக்கும் கோட் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால இங்கே பார்க்கிங் வசதி இல்லைன்னு வருத்தப்படாதீங்க, இங்கேயே இருக்குது. பார்க் பண்ணிட்டு நீங்கள் போகிறது தான் நல்ல சேஃப். ஏன்னா வெளியெல்லாம் விட்டீங்கன்னா சேஃபாக இருக்காது. இது உள்ள பார்க் பண்ணிட்டு நீங்கள் திருப்பரப்பு ஃபால்ஸ்க்குள்ளாடி போக பாருங்க. பாத்தீங்களா, இதுக்கு எடுத்து நம்ம கார் மேல பார்க் பண்ணலாம், பைக் கீழே பார்க் பண்ணலாம், அந்த மாதிரி வசதி இருக்குது. அதனால இங்க கண்டிப்பா பார்க்கிங் வசதி இல்லைன்னு நினைக்காதீங்க, இந்த வசதி எல்லாம் இருக்குது. நாங்க ஒரு வழியா டிக்கெட் எடுத்துட்டோம். டிக்கெட் பாத்தீங்கன்னா per பர்சனுக்கு 10 ரூபாய், அப்படி 2 பேர்னா 20. அதுக்கப்புறம் என்னன்னா போட்ல போறதுக்கு பெர் பர்சனுக்கு 50, அப்படி இன்னும் 2 பேருக்கு 100 அந்த ரேட் ஆகும். இது நம்ம வரும்போது உள்ளேயே அப்படின்னா நம்ம என்ட்ரன்ஸ்லயே எடுத்து வரலாம். அப்படி எக்ஸ்ட்ரா எல்லாம் பே பண்ணணும்னு அவசியம் இல்லை, கரெக்டா இங்கேயே பே பண்ணி நம்ம இங்கேயே வந்துக்கலாம். உள்ள வரும்போதே பாருங்களேன், ஒரு கார்டன் மாதிரி இருக்கு. அந்த அருவியோட பக்கத்துல இந்த நேச்சர்ல கிரீனிஷா இருக்குது, ரொம்ப சூப்பரா இருக்குது. வரும்போதே ரொம்ப அருமையா இருக்குது. எல்லாம் முன்னாடி எல்லாம் இல்லை, இப்போ கொஞ்சம் வருஷமா தான் இதை மெயின்டைன் பண்ணி சூப்பரா வச்சிருக்காங்க. இப்போ நம்ம இருக்கோம்ல இந்த அருவி, இதுதான் அந்த திரிபுரப்பு அருவி. இந்த இடம் என்னன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு நல்ல ஒரு அருவி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த திரிபுரப்பு அருவி தான் இருக்குது. மற்றபடி சின்ன சின்ன நிறைய அருவி எல்லாம் இருக்குது, ஆனா ரொம்ப டூரிஸ்டா இருக்கிறது இந்த திரிபுரப்பு அருவி தான். இந்த அருவிக்கு தண்ணி எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா பேச்சுப்பாறை அணை இருக்குல்ல, அந்த அணையில இருந்து தண்ணி திறந்து விடும் போது அந்த தண்ணி இதுவழியே வந்து கடல்ல போய் சேருது. இந்த மாதிரி இடமா தான். இந்த இடத்த பாருங்களேன் எவ்வளவு நீட்டா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்கன்னு. அதுக்கு எது நல்லா நீட்டா மெயின்டைன் பண்ணி இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் போலயே வச்சிருக்காங்க. அங்க உள்ளாடி போய் பார்ப்போம். நாங்க அந்த திரிபுரப்பு அருவி வந்தோம்ல, அந்த அருவிக்கு வர்ற வழியில ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கு தான் நாங்க இப்ப அந்த பார்க்ல இருக்கோம். பாருங்க, ஒரு யானை இருக்கு பாத்தீங்களா, இந்த யானையில அப்படியே சறுக்கி வர்றது மாதிரி யானை இருக்குது. அப்புறம் லெப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஊஞ்சால் வேற இருக்குது. இப்படி நம்ம இந்த திரிபுரப்பு அருவியில குளிச்சுட்டு இருக்கும் போது போர் அடிக்கும் போது இந்த பார்க்லயும் வந்து விளையாடலாம். சில்ட்ரனுக்கு இது ரொம்ப உகந்தது. இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன சும்மா வந்து உட்கார்ந்து பிள்ளைங்க குளிக்கும் போது இங்க வந்து உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு வசதி இருக்குது. ஆனா இந்த திரிபுரப்பை பொறுத்தவரை நமக்கு ஒன் டே ஃபுல் டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி நிறைய எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. அந்த அருவி இருக்குது. அதுக்கப்புறம் இப்ப நாங்க அந்த பார்க் வந்தோம். இன்னும் ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னு சொன்னாங்க, அந்த இடத்துக்கு போறோம். ஸ்விம்மிங் பூல் எப்படி இருக்குன்னு நாங்க பேரும் பார்த்தது இல்லை. சரி போய் பார்ப்போம். அங்க போய் பார்த்துட்டு அடுத்த வீடியோ கண்டினியூ பண்றேன். இப்ப நம்ம பாக்குறோம்ல, இதுதான் அந்த திரிபுரப்பு அருவி. இந்த அருவியில தண்ணி பாத்தீங்களா, தண்ணி அதிகமா தான் வந்துட்டு இருக்குது. வெயில் காலமா இருந்தாலும் இந்த நேரம் தண்ணி அதிகமா வருது, நிறைய பேர் குளிக்கிறாங்க. அண்ட் இன்னொன்னு என்னன்னா கேர்ள்ஸுக்குன்னு தனி செக்ஷனும் பாய்ஸுக்குன்னு தனி செக்ஷனும் அப்படி வச்சிருக்காங்க. அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரைட் சைட்ல கேர்ள்ஸும், இந்த சைடு நம்ம இப்ப இருக்கோம்ல இந்த சைடு பாய்ஸுக்கான இடம். இந்த மாதிரி 2 இடம் இருக்கனால கேர்ள்ஸுக்கு கொஞ்சம் சேஃபா குளிக்கிற மாதிரி இடம் எல்லாம் வசதி எல்லாம் ப்ரொவைட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ மழை காலம் எல்லானாலும் தண்ணி வருது பாத்தீங்களா, அதனால இந்த கன்னியாகுமரியோட ஸ்பெஷல். கண்டிப்பா இந்த இடத்த டூரிஸ்டர்ஸ் வந்து பாருங்க, அவ்வளவுக்கு அருமையா இருக்குது இந்த இடம். இப்ப நம்ம ஸ்விம்மிங் பூல் பார்ப்போம். அந்த அருவி இருக்கு பாத்தீங்களா, அந்த அருவியோட பக்கத்துலயே தான் இந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இந்த ஸ்விம்மிங் பூல் பாத்தீங்கல்ல, இதுவும் இதுக்கு நம்ம பே பண்ணி யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்குது. இந்த பாத்தீங்களா, அந்த லெஃப்ட் சைட்ல ஒரு அம்பர்லா இருக்குல்ல, அது பக்கத்துல அவர் என்ன பண்ணுவாரு, அங்க பே பண்ணிட்டு நம்ம இந்த ஸ்விம்மிங் பூலை யூஸ் பண்ணணும். அந்த மாதிரிப்பட்ட இடமாக்கும்.
இந்த நீச்சல் குளம் வரணும்னா நம்ம 10 ரூபா பே பண்ணிட்டு யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். அந்த அருவி இருக்குல்ல, அருவியோட பக்கத்துல தான் இந்த நீச்சல் குளம் இருக்குது. நம்ம இப்ப பார்த்தோம்ல அந்த பார்க்கோட இன்னொரு பகுதி தான் அது. அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் பார்க்கணும் இல்லை, இந்த சைட்லயும் ஒரு பார்க் இருக்குது. இதுவும் நீட்டா தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சென்டர்ல ஒரு ஃபவுண்டைன் ஸ்டோன் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அது நடுவா வச்சு சைட்ல எல்லாம் அந்த பார்க்கோட நம்ம யூஸ் பண்ற மாதிரி நிறைய இடம் வச்சிருக்காங்க. சின்ன பிள்ளைங்க எல்லாம் இதுல வந்து நான் பாத்தீங்களா இதே மாதிரி ஊஞ்சல்ல எல்லாம் விளையாடுவாங்க. நான் மேல ஏறதான் போறேன். சரி, எப்படா இதுக்கு உள்ளாடி போறது? சரி, இதுக்கு உள்ளாடி போய் பாக்குறேன். தம்பி அல்ல உள்ளதான் போயிட்டு இருக்கேன். சரி, இது சின்ன பிள்ளைங்க ஏறணும், நான் இருந்தாலும் ஏறி பாக்குறேன். எதுக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இருபது வயசு இருந்தாலும் சின்ன ஏறுவா. சரி பாப்போம். நம்ம இந்த திரிப்பரப்பு அருவியில நம்ம என்ன பார்த்தோம்? போட்டிங் பண்ணலாம்னு சொன்னேன். அப்புறம் அந்த அருவியை பார்த்தோம், அப்புறம் ஸ்விம்மிங் பூல் பார்த்தோம், பார்க்க பார்த்தோம். இப்போ நாங்க என்னன்னா பார்க்குக்கு அந்த சைட்ல நிக்கிறோம். அதுல இருந்து பார்த்தோம்னா ஒரு நல்ல ஒரு வியூ இருக்குது. இந்த தண்ணி வருது தெரியுமா, திரிப்பரப்பு அருவியில இருந்து வர தண்ணி எல்லாம் சேர்ந்து கடல்ல சேர்ற வழி எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த வழிதான் போகும். இதுல எல்லாம் நம்ம இந்த இடத்துல பார்த்தோம்னா அது பக்கத்துல போய் நின்று பார்த்தோம்னா நிறைய மீன் எல்லாம் அழகா அந்த இடத்துல தெரியுது. அப்படிப்பட்ட இடமாக இது. அந்த வியூ பாருங்களேன், எவ்வளவு ரொம்ப அழகா இருக்குது. நம்ம இயற்கை ஆர்வலர்கள்னா நம்ம இந்த இடத்துல எல்லாம் வந்து கண்டிப்பா பார்ப்போம். கன்னியாகுமரியில ஒரு மஸ்ட் விசிட் பிளேஸ்னா இந்த திரிப்பரப்பு அருவியை தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவுக்கு அழகா இருக்குது. இந்த இப்ப கூட சம்மர் டைம் தான் இருந்தாலும் தண்ணி வருது பாத்தீங்களா, அதான் இதோட அழகு. கன்னியாகுமரியோட அழகுன்னு பாத்தீங்கன்னா இதுதான். அந்த சம்மர் டைம்ல தண்ணி மாறதுதான் அதோட அழகு. இந்த கன்னியாகுமரியை வந்து விசிட் பண்ண வாரீங்கன்னா கண்டிப்பா இந்த திரிப்பரப்பு அருவியையும் பார்க்க மறக்காதீங்க. ஏன்னா அது ஒரு பெஸ்ட் பிளேஸ். நீங்க யாருனாலும் இப்ப நம்ம திருநெல்வேலி போனா என்ன சொல்லுவோம், குற்றாலம்னு சொல்லுவோம் தெரியுங்களா. குற்றால அருவினா ரொம்ப அழகான அருவி. அதே மாதிரிதான் கன்னியாகுமரியில அழகுன்னு சொன்னா திரிப்பரப்பு அருவியை தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கடுத்து ரொம்ப பக்காவா நீட்டா அந்த இடத்தையெல்லாம் ரொம்ப நீட்டா தான் வச்சிருக்காங்க. அதை கரெக்டா மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. தண்ணியோட ஓட்டத்தை பாருங்களேன், ரொம்ப நிதானமா போயிட்டே இருக்குது. இந்த இடமும் பார்க்க அவ்வளோ அழகா இருக்குது. பாறையும் தண்ணியும் அந்த மரமும் செடியும் சேர்ந்து அவ்வளவுக்கு ரொம்ப அருமையான இடமா இருக்குது. இந்த சைட்ல எல்லாம் கையாலே தீட்டப்பட்ட பெயிண்டிங் இருக்குது பாத்தீங்களா. இது கையாலே இவங்க பெயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. மிளகு மரத்து பக்கத்திலேயே இதெல்லாம் பெயிண்ட் பண்ணி சூப்பரா வச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலயே ஒரு டைகர் வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு பெரிய டைகர் மாதிரி இருக்கு, நம்மளே போக்கஸ் பண்ற மாதிரி இருக்கு. சின்ன குழந்தைங்க எல்லாம் இந்த டைகரை ரொம்ப ஆச்சரியமா வந்து பாத்துட்டு போயிடுவாங்க. இனி அடுத்து எங்க நாங்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நேரமே டிக்கெட்ல காமிச்சு தெரியுமா, பெர் பர்சனுக்கு 50 ரூபாய், 2 பேர் போனோம்னா 100 ருபீஸ். அந்த போட்டிங் போலான்னு இருக்கும். அது என்னன்னா அரை மணி நேரம் தான் அந்த போட்டிங். அதுக்கு இப்ப போக போறோம். சரி, அங்க போய் இன்னும் கண்டினியூ பண்ணுவோம். என்னன்னா நம்ம இங்க போகும்போது இந்த சைடில் எல்லாம் ரெண்டு சைட்லையும் கடை இருக்கும். அங்கேயும் நம்ம குளிச்சு முடிச்சுட்டு வேணா ஏதாவது திங்ஸ் வாங்குறவங்க வாங்கிட்டு போங்க. திரிப்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ் பார்த்ததுக்கப்புறம் அங்கேயும் இந்த சிப்ஸ் இதெல்லாம் வெரைட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. எந்த வெரைட்டி சிப்ஸ் வேணாலும் இங்கே எடுக்கலாம். நேந்திரன் வெரைட்டி சிப்ஸ் ஆகும். இது 1/4 கிலோ என்னன்னா 100 ரூபாய் ஆகும். வாங்குறவங்க வாங்கிட்டு போயிருங்க. போட்டிங் ஆகும் போகிறோம் தான் பாருங்கள். போட் கிளப் போகிறதுக்கு ஒரு வே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த வழியாகும். இது அந்த அருவியோட வெளியே வந்துட்டு லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு கட் ஆகும். அது வழி தான் நம்ம இப்படி போகணும். கொஞ்சம் உள்ளே போனாலும் நம்ம இந்த திரிப்பரப்பு அருவி இருக்குல்ல, அதோட மேற்பகுதியிலேயாக இந்த போட்டிங் எல்லாம் இருக்குது.
எங்க இருக்கோம்னா நம்ம திரிப்பரப்பு அருவி இருக்குல்ல அதோட மேல் பகுதியிலேயாக இருக்கும். அந்த மேல் பகுதியிலேயாக போட்டிங் நடக்குது. தண்ணி கொஞ்சம் கம்மியா இருக்கனால இதுல தண்ணி ஓட்டம் கம்மியா தான் இருக்குது. இங்க பாருங்க, லெஃப்ட் சைட்ல பாருங்க. போட்டிங் போனோம்னா இந்த ரைட் சைடு பாத்தீங்களா, இந்த சைட்ல தான் போட்டிங் இருக்குது. இங்கதான் நாங்க போயிட்டு இருக்கோம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துல போயிடுவோம். போயிட்டு அங்க போட்டிங் எப்படி இருக்குது அந்த வீடியோவை நம்ம இப்ப பார்ப்போம். நம்ம இப்ப வந்தோம்ல, இந்த வழியில நம்ம இப்ப போட்டிங் போனோம்னா ரொம்ப ரஷ்ஷா இருக்குன்னா நம்ம இந்த மாதிரி இடத்துல நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகவாக இந்த இடம் வச்சிருக்காங்க. அண்ட் இன்னொன்னு என்னன்னா, இப்ப அங்க ரஷ்ஷா இருந்தா கூட இன்னொன்னு என்னன்னா பார்க் இருக்குது. இந்த போட்டிங் போற இடத்துக்குள்ளாடி பார்க் இருக்கு. அந்த பார்க்லயே நம்ம போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போயிடலாம். இடத்துல கொஞ்சம் ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. இந்த இடத்த கொஞ்சம் சுத்தமா வச்சிருக்கணும். பிளாஸ்டிக் பைகளை கொண்டு வரக்கூடாது, குப்பைகளை இங்க வீசக்கூடாதான், செடிகளை தொடக்கூடாதான், புல்லெல்லாம் இருக்குதுல்ல அது மேல உட்காரக்கூடாதான், அடுத்து இந்த ஸ்டாச்சு எல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் தொடக்கூடாது. அந்த மாதிரி எல்லாம் ஒரு ரூல் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் படிச்சுட்டு இந்த போட்டிங் போறதுக்கான உள்ள ஏரியாவுக்கு முன்னாடி வர பாருங்க. ஒரு வழியா அந்த போட்டிங் போற இடத்த ரீச் பண்ணிட்டோம். இந்த இடத்துலதான் போட்டிங் போவோம். சரி, இப்போ உள்ள போறோம். இந்த உள்ள டிக்கெட்டை காமிச்சிட்டு போட்டுக்குள்ள ஏறி போட்டிங் போக போறோம். நாங்க இப்போ போட்டிங் போக ரெடி ஆகிட்டோம். நாங்க போற போட் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போட்லயாகவும் போக பிளான் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ போட்டை இதில் கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் ஏறி நாங்க 2 பேரும் பெடல் பண்ணி போறது மாதிரி இருக்கும். நாங்க ஒரு வேளையா இந்த போட்ல ஏறிட்டோம். இந்த போட் எப்படி ஓட்டணும்னு பாத்தீங்கன்னா, இந்த இது லெஃப்ட்னு எடுத்தா நம்ம லெஃப்ட் வண்டி வளைஞ்சிரும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட் எடுத்தா ஸ்ட்ரைட் போயிடும். அப்புறம் ரைட் எடுத்தா ரைட் அப்படியே வளைஞ்சிரும். இதுதான் இந்த போட்டை ஓட்டுறது. இது ட்ரிப்பரப்புல இருக்குது. வெறும் 50 ரூபாய்க்கு நம்ம அரை மணி நேரம் போகலாம். சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். 1 டே ஃபுல் இங்கேயே நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். நாங்க 2 பேரும் இந்த போட்டை பெடல் பண்ணி போயிட்டு இருக்கோம். சூப்பரா இருக்குது இந்த போட் ஓட்ட. இந்த மாதிரி போட்டிங் நீங்க இங்க வரும்போது வாங்க. இப்ப நம்ம போட்டிங் ஆன அந்த த்ரிப்பரப்பு அருவிக்கு மேல் பகுதியில போட்டிங் போயிட்டு இருக்கோம். அந்த போட்டிங்ல என்ன பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல நிறைய மீன் எல்லாம் பிடிப்பாங்க. எதுன்னா இந்த மாலாவன் எல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி மீன் எல்லாம் இந்த இடத்துல பிடிக்கிறாங்க. அண்ட் இன்னொன்னு என்னன்னா, இப்போ இது போட்டிங் ஏரியா ஆனதுனாலதான் இங்க எல்லாம் வலை போடல. ஆனா கொஞ்சம் அந்த சைடு பாத்தீங்கன்னா அங்க எல்லாம் மீன் வலையாதான் இருக்கும். அது டைமுக்கு ஏற்று அவங்க மாலாவு அப்புறம் இந்த இரு மீன் எல்லாம் சொல்லுவாங்க, அந்த மீன் எல்லாம் பிடிப்பாங்க. இடத்தோட பார்டர் ஏரியாவே அந்த இடம் தான். இதுக்கப்புறம் நம்ம போட்டை போகக்கூடாது. அப்படியே நாங்க வளைச்சு எகைன் போயிட்டு இருக்கோம் திரும்ப. இப்படி இந்த ஏரியாவுக்குள்ளாடி அரை மணி நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நாங்க இந்த போட்ல ஓரளவுக்கு முடிச்சுட்டோம். ஆக்சுவலி இது எண்டு கிட்ட வந்துட்டோம். இந்த பாத்தீங்களா, இன்னும் ஒரு போட்டு நிக்குது பாத்தீங்களா, பெரிய போட்டு. அதுல என்னன்னா டிரைவர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா துடுப்பை வச்சு மூவ் பண்ணி ஓட்டுறது தான் அந்த போட்டு. நாங்க என்னன்னா நம்மளா பெடல் பண்ணி போற மாதிரி போட்டையாக ட்ரை பண்ணோம். இதுக்கு முன்னாடி நாங்க என்னன்னா கொடைக்கானல்ல எல்லாம் இந்த மாதிரி போட்டு பார்த்துருக்கோம். அப்ப நாங்க என்ன நினைப்போம்னா, ஐயோ ஒருவேளை விழுந்துச்சுன்னா என்ன ஆகும், தண்ணி வேற ரொம்ப குளிரா இருக்குமே அப்படின்னு நினைச்சு நாங்க பயந்து அந்த டைம் ட்ரை பண்ணல. இன்னைக்கும் ட்ரை பண்ணலான் இருந்தோம். எங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்விம்மிங் தெரியும்ல, அதனால நாங்க சரி இந்த வாட்டியாவது ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த போட்ல ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் என்ன தெரியுதுன்னா, அந்த போட்டை விட இந்த போட்டு தான் நல்லா சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரை இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணுங்க. நாங்க இப்போ ஒரு வழியா அந்த போட்டிங்கோட எண்டு பகுதியில வந்துட்டோம். இப்ப நாங்க இந்த போட் அங்க வச்சுட்டு ஏறி எகைன் போனோம். இப்ப நான் பாத்தீங்கன்னா நிறைய போட்டெல்லாம் நிக்குது. அந்த போட்டெல்லாம் அதுல இருந்து எல்லாரும் ஏறுறாங்க பாத்தீங்கல்ல. இதே மாதிரிதான் நாங்களும் இனி ஏறிடணும். அரை மணி நேரம் இதுல ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப இதுதான். அண்டு காஸ்ட்டும் பாத்தீங்கன்னா நல்லதுதான். ஏன்னா 50 rupees தானே, அதுக்கு இது ரொம்ப பெஸ்ட் போட்டிங் சர்வீஸ். சரியா,
அதனால கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி போட்டை ட்ரை பண்ணுங்க. நாங்கள் இப்போ இந்த எண்டில் வந்துட்டோம். எண்டில் இன்னும் இறங்க போகிறோம். சரி, நாங்கள் ஒரு வேலையை முடிச்சிட்டோம். இப்போ அதில் போட்டில் இருந்து இறங்கி வெளியே போகிறோம். அந்த போட்டிங் நாங்கள் முடிச்சதுக்கப்புறம் இப்போ குலுக்கி சர்வத்து குடிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். குலுக்கி சர்வத்து குடிக்க போகிறோம். ஆரஞ்சு ஃப்ளேவர் எடுத்து இன்னைக்கு குடிக்க போகிறோம். அதை இப்போ பார்ப்போம். இது ஈச்சேன்னு நீங்க நினைக்காதீங்க. இல்லை, இது இந்த தேனி ஆகும். தேனி பாத்தீங்கல்ல, தேனி தான் பறக்குது அதுல. அதனால தேனி நம்ம நல்லதுதான். அதனால யாருமே உண்மை சொல்ல மாட்டாங்க. பாருங்க, தேனி தான் இது. இல்ல, தேனி தான் இது. குலுக்கி சர்வத்தை எப்படி ப்ரிப்பேர் பண்றாங்கன்னு பாருங்க. பாத்தீங்கல்ல, எவ்வளோ அருமையா இருக்குது. சரி, இதை குடிச்சு பார்ப்போம். நாங்கள் இப்போ குலுக்கி சர்பத்தாங்க குடிச்சோம். அதோட அந்த குலுக்கி சர்பத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் ஆகும். அண்ட் லெமன் சர்பத்தும் இருக்குது. அதோட ரேட் என்னன்னா 20 rupees. இந்த மாதிரி இருக்குது. இந்த வீடியோவோட எண்டில் வந்திருக்கோம். இப்போ போட்டிங்கும் முடிச்சிச்சு. இன்னும் நாங்கள் கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுவேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை பார்ப்போம். அதுவரை பாய். தேங்க்ஸ் எ லாட்.